வெல்கம் டு M.R.K கேமிங் ஃபேமிலி கலாட்டா. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் உருவாக்குன ஒரு டயர்லிஸ்ட். இது ஏற்கனவே ஒருத்தர் போட்டார், நான் அவரை பார்த்தா போடுறேன். நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், எனக்கு அதை பார்த்தோன்னு ஆசை வந்துச்சு. ஸோ என்னோடய டயர்லிஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ போர்லாம் அடிக்காது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஈஸியாக காமிக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்பலாம் பெருசாக இருக்க போதில்லை. இப்போதைக்கு MC ரிலீஸ் ஆகப்பட்ட 23 மூவிஸை சேர்த்து நம்ம இன்றைக்கி அந்த டயர்லிஸ்ட்டை போட்டுருவோமா? ஸோ வாங்க போடலாம் வீடியோக்குள்ளே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எந்த மூவி பார்க்க போகிறேன்னா, தி அவெஞ்சர்ஸ். கன்ஃபார்ம் இது வேறு லெவல் தாங்க உண்மையிலே. ஏன்னா நான் முதல்ல இந்த அவெஞ்சர்ஸ் படத்தை தேட்டரில் பார்த்தேன். நான் முதல்ல பார்த்த ஒரு மாரல் மூவி அப்படின்னு சொல்லிடுறேன் அந்த அவெஞ்சர்ஸ் படத்தை. உள்ள நான் தேட்டர்லாம் பார்க்கல. நான் டிவியில் தான் ஆக்சுவலி மோஸ்ட்டாக டிவியில் தான் பார்த்துருக்கேன். நான் அவ்வளோவா அதெல்லாம் போனது கிடையாது. நான் அவெஞ்சர்ஸ் தான் தேட்டருக்கு போனேன். ஆனால் உண்மையிலே குரூப் ஆஃப் ஹீரோஸ் இந்த ரொம்ப வருஷங்க அப்புறம் பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். காமிக்ஸில் படிச்சிருப்போம், அனிமேஷனில் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு லைவ் ஆக்ஷனில் குரூப் ஆஃப் ஹீரோஸ்லாம் சேர முடியல. அது உண்மையிலே ஒரு கூஸ்பம் சீனாக இருந்துச்சு. கன்ஃபார்ம் அதை நான் மறக்கவே முடியாது. இந்த அவெஞ்சர்ஸ் எனக்கு தேட்டரில் முதல் வாட்டியும் தேட்டரில் எப்போ கத்தையே மாட்டேன். தேட்டரில் கத்தவே பிடிக்காது. ஒரு ஷையாக ஃபீல் பண்ணுவேன். சப்போஸ் தேட்டரில் கத்துனா தப்பாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் முதல்ல இந்த அவெஞ்சர்ஸ் மூவியை பார்த்து தான் ஆணு கற்றுனேன். கன்ஃபார்ம் குரூப் ஆஃப் ஹீரோஸ்லாம் ஒன்றா சேரம்ல ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உண்மையிலே தாறுமாற கற்றுட்டேன். ஸோ அந்த வகையில் அவெஞ்சர்ஸ் எப்போவுமே எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கும். முதல்ல குரூப் ஆஃப் மூவியும் இந்த அவெஞ்சர்ஸ் தான். செகண்ட் அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் கேட்க தேவையில்லை, வேறு லெவல். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இன்ஃபினிட்டி வார் ஒரு செம்ம பில்டப்பை பில்ட் பண்ணிருச்சு. ஏன்னா எக்கச்சக்கமான மூவிஸோட ஒரு எண்ட் பாயிண்டாக அமைய போகிறது இன்ஃபினிட்டி வார். நம்ம நினைப்போம் எப்படி தான் நம்ம தேனஸை பெரிய காமிச்சாலும் தேனஸை தோக்கடிச்சிடுவாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த மூவியில் அந்த ட்விஸ்ட், அந்த மாரல் ஃபார்முலாவை தாண்டி நம்ம தேனோஸ் ஜெயிக்கிற மாதிரி காமிக்கிறது, தேனோஸ் நான் போட்டு எல்லாத்தையும் அழிக்கிறது, அதெல்லாம் உண்மையிலே வித்தியாசமான ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னடா ஹீரோஸை தோற்று போயிட்டாங்களா, அது என்னடா பண்ண போகிறாங்க, அது எப்படி தான் ஜெயிக்க போகிறாங்க, என்ன தான் இவங்கள்ட்ட எப்படி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு எக்கச்சக்கமான க்யூரியாசிட்டி, கேள்விகள், பதில்கள் அப்படின்னு எதுவுமே தெரியாமல் நான் முழிச்ச ஒரு படமும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்ஃபினிட்டி வார் தான். இந்த படம் ஒரு ஸ்டாண்ட் அலோன் படம். நீங்கள் எந்த மூவி பார்க்கணும் பரவாயில்ல. இந்த ஆக்சுவலி இப்போதைக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம மாலில் ஒரு பட்டெல்லாம் எடுத்தால் 90% பேர் இந்த இன்ஃபினிட்டி வார் படம் பார்த்ததுக்கப்புறம் தான் மாரல் ஃபேனாகவே மாறி இருக்கான். நான் கிடையாது, நான் முன்னாடி பார்ப்பேன், காமிக் பிடிக்கும். மற்றபடி எக்கச்சக்கமான பேர் இந்த இன்ஃபினிட்டி வார் படத்தை பார்த்து தான் மாரல் ஃபேனாகவே மாறியிருக்கானா நல்லா கேள்விப்பட்டேன் அந்த வரிசை பட்டியலில். ஸோ கன்ஃபார்ம் இன்ஃபினிட்டி வார் மாரல் ஃபேன்ஸுக்கு உண்மையிலே ஒரு ஆசமான ட்ரீட். நெக்ஸ்ட்டு அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம். இதை வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் போடலாம். ஏன்னா இன்ஃபினிட்டி வார் ஏற்படுத்தின ஒரு பில்டப்பை எண்டு கேம் பூர்த்தி பண்ணிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இல்லை. அது நான் சொல்லியாமல் அது பண்ணவே இல்லை. ஆனால் எண்டு கேம் அந்த பூர்த்தியை இது பண்ணலை. நான் அதை சொல்லியே ஆகணும். அதை மட்டும் சொல்லிக்கிறேன். அதை மட்டும் எண்டு கேம் அந்த அளவுக்கு அதை பூர்த்தி பண்ணல. இன்ஃபினிட்டி வார் செம்மையான பில்டப் உருவாகுச்சு. எண்டு கேமில் இந்த படத்தையே தூக்கி சாப்பிட்டது ரெண்டே விஷயம். அந்த ஃபைனல் பேட்டில், ஃபைனல் அப்போ நம்ம அயன்மேன் இறந்தது, நம்ம கேப்டன் அமெரிக்கா அவெஞ்சர்ஸ் அப்படின்னு அசம்பிள் சொல்கிற அந்த ஒரு சீக்வன்ஸ் தான் இந்த படத்தையே தூக்கி நிப்பாடிச்சு. கதைலாம் லாகுதாங்க. அந்த கதை எப்போ டைமில் பண்ணி இந்த பழைய விஷயத்தை காமிச்சு முடிக்கிறாங்க. அந்த லாஸ்ட்டு 30 நிமிஷம் தான் இந்த படத்தை வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் நிற்க வச்சுருக்கு. கன்ஃபார்ம் சொல்லியே தருவேன், வேறு மாற்றமே கிடையாது. நான் உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலையோ ஒன்றும் இல்லை. வேறு லெவல்னால் வேலை சூப்பராக இருக்கிற படம் அர்த்தம். ஆவரேஜ்னால் இந்த வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு படம் தான் இந்த படமாக அமையும். சூப்பருக்கும் மேபி இது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிற படத்துக்கு அதுக்கு அந்த ஆவரேஜ் டு ஒய் எதுக்குடா அந்த படம் வச்சுருக்கீங்க அப்படின்னு அந்த பட்டியல் இருக்கும். ஸோ பட்டியல் எக்ஸ்பிளைன் பண்ணாத சாரி, இது அந்த பட்டியலோட ஒரு விவாதங்கள். அடுத்து தி ஆண்ட்மேன். நான் அதை ஆக்சுவலி மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஆண்ட்மேன் அந்த வாஷப் அது மாறி போச்சோ, இது ஒரு நிமிஷம். ஆண்ட்மேன் மேபி ட்ரை ஆவரேஜில் போய் என் பேச்சை கேள்ல மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிற மூவினா கன்ஃபார்ம் தி ஆண்ட்மேன். ஏன்னா எனக்கு ஆண்ட்மேனா காமெடி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் பெருசாவான், சிறுசாவான், ஹைட்டாக மாதிரி அடிப்பான். அதனால் எனக்கு இந்த பிக்காக மாறுறவங்க அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச படமாக இருக்கும். எனக்கு ஆண்ட்மேன் ஆக்சுவலி ஒரு ஃபேவரட்டான கேரக்டர். காமிக்ஸில் எனக்கு ஆண்ட்மேனை ரொம்பவே பிடிக்கும். பட் இந்த மூவியில் நம்ம ஆண்ட்மேன் ஆக்டருக்காண்டி மட்டும் பார்க்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட்டு ஒரு ஆரிஜின் மூவியாக வருது. அந்த ஆரிஜினை பூர்த்தி பண்ணானா கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிவிடுவேன். எனக்கு
ஒரு பர்சன் தாட் தான் ஆண்ட்மேன் வந்து மேபி இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி இந்த படத்தை இன்னும் பிரம்மாண்டமாக எடுத்துருக்கலாமோ அப்படின்னு ஒரு தாட் கன்ஃபார்ம் இருக்குது. எனக்கு ஆண்ட்மேன் வாசம் பிடிக்கும், அது உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. அந்த ஆண்ட்மேன் ஃபஸ்ட்டு படமே கொஞ்சம் எனக்கு ஒரு பிடிக்காத ஒரு சலிப்பு தட்ட படமாக போயிடுச்சு. என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாம் சொல்லுவீங்க ப்ரோ உங்களுக்குலாம் குவாண்டம் அறிவு இல்லை, அதான் குவாண்டம் பேசுனா அப்படின்னு. உண்மைதான் குவாண்டம்லாம் பேசுனா, ஆனாலும் அதை நம்ம ஆண்ட்மேனுக்கு அதை ஃபோக்கஸ் வரலையே அப்படி தான் ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. மற்றபடி இந்த படம் மேலே தாறுமாறு. அடுத்து ஆண்ட்மேன் இந்த வாட்ஸ்அப் ஆவரேஜ் 2. ஐயோ ஆவரேஜ் 2ங்க எங்கே நிற்க மாட்டேங்குது. ஆவரேஜில் நான் வந்து சொல்லி தருவேன். சூப்பருக்கும் மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம், அதுக்கு ஆவரேஜில் இருக்குது நம்ம ஆண்ட்மேன் வாட்ஸ்அப். பிகாஸ் இந்த படம் வந்து வாட்ஸ்அப் அண்ட் ஆண்ட்மேன் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான் இருந்துச்சு. அவங்க கேரக்டர் டெவலப்மெண்ட், அந்த ஆக்டர்ஸ், அந்த குவாண்டம் ரிலம் அப்படி ஹேங் பின் அப்படின்னு அது உண்மையிலே ஒரு ஜாலியாக எங்கேஜாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த குறுக்கு அந்த கௌஷிக் மாதிரி இந்த கோஸ்ட் கேரக்டர் அவங்க என்னங்க பண்ணாங்க, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல. ஹீரோஸுக்கு கொடுத்த அளவு இம்பார்ட்டன்ஸ் வில்லன்ஸுக்கு கொடுக்கப்படலையோ அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் இந்த படத்தில் நம்மளுக்கு தானாகவே அமைஞ்சிடும். சொல்லியே தீருவேன். கொஞ்சம் மன வருத்தமாக போயிடுச்சு இந்த ஆண்ட்மேன் வாட்ஸ்அப். மற்றபடி இந்த படம் உண்மையிலே தாறுமாறு தான். நிறைய விஷயங்கள் காமிச்சிருப்பாங்க. ஃபைட்டில் உண்மையிலே என்ன சொல்கிறது அடுத்துன்னு இறங்காமல் உண்மையிலே ஒரு வேறு லெவலில் ஒரு இதை கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் ஆண்ட்மேன் வாட்ஸ்அப் உண்மையிலே ஒரு தாறுமாறான படம். பிளாக் வீடோ ஏன் எதுக்கு இந்த படம் எதுக்கிட்ட கொடுத்தீங்க? ஆக்சுவலி எனக்கு தலைவி மேலே பிளாக் விடோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்டெல்த்து பேஸ். எனக்கு கேப்டனுக்கு அப்புறம் ஸ்டெல்த்தில் பிடிச்ச ஆள்னா பிளாக் விடோ தான். ஏன்னா பிளாக் விடோ ஒரு ஸ்டெல்த்து பேஸான கேரக்டர். இந்த படத்தை நான் பார்க்க போனது முதல் விஷயம் என்ன, அந்த புச்சாரஸ் என்ன நடந்துச்சு, நம்ம ஹாக்காய்க்கும் பிளாக் விடோக்கு என்ன வந்து என்ன ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆச்சு, நம்ம அதை பார்க்க தான் போயிருப்போம். அதை காமிச்சானா எப்படி தான் அந்த படம் இருந்துச்சு. எலினான ஒரு கேரக்டரை மூஞ்சியை காமிச்சிட்டு போகணும். அந்த எல்லா கேரக்டர் வந்து முக்கியமாக இந்த சீஸ் தேவைப்படுறாங்க. ஸோ எல்லா கேரக்டராக காமிச்சே ஆகணும். அதுக்கு மட்டும்தான் நம்ம பிளாக் விடோ யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பிளாக் விடோ படத்தை யூஸ் பண்ணல. பிளாக் விடோ படத்தில் பிளாக் விடோ விட நம்ம எல்னா பிஷப் உண்மையிலே வேறு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சிஜே அட்டஃப்ளாப்பு டாஸ் மாஸ்டரு ஏன் வயிற்றுச்சில் கொட்டிக்கிறீங்க. அந்த டாஸ் மாஸ்டர் வந்து இருக்கானே காமிக்கில் தரமான வில்லங்க. அவன் ஒரு மிஷினரினா அந்த காசு கொடுத்தானா அந்த வேலையை முடிக்காமல் வரவே மாட்டார் நம்ம டாஸ் மாஸ்டர். இதை ஒரு ஃபீமேல் லீடை கொடுத்து அசிங்கப்படுத்தி அதை வேறு குணப்படுத்துகிற மாதிரி காமிச்சு ஏபா உண்மையிலே இந்த படம் வந்து மார்வல் ஃபேன்ஸுக்கு வெறுப்பேற்றின படம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஃபேஸ் 5க்கு வர வேண்டிய படமே கிடையாது. ஃபேஸ் 2 ஃபேஸ் 1 படத்தில் வர வேண்டிய படம். பிளாக் விடோ சோலோ மூவியை கொண்டு போய் ஃபேஸ் 6 வச்ச தேவையா கன்ஃபார்ம் இந்த பிளாக் விடோ மூவி எதுக்கு அப்படின்னு ஒரு நிலைமையை கன்ஃபார்ம் உண்டாக்கிடும். அடுத்து நம்ம கேப்டன் அமெரிக்கா த ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் கன்ஃபார்ம் த சூப்பர் செம்மையான படம். உண்மையிலே கேப்டன் அமெரிக்கா எனக்கு காமிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கேப்டன் அமெரிக்கா ஏன்னா அவரோட லீடர்ஷிப் இந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய காமிக்ஸ் படித்தேன் கேப்டன் அமெரிக்கா பேஸ் பண்ணி. பட் மூவிஸ்னு வர முடியல, கேப்டன் எப்படி காமிக்க போகிறாங்க அப்படின்னு பயந்தேன். ஆனால் நம்ம கிறிஸ் ஈவான்ஸ் அந்த கேரக்டரை தூக்கி சாப்பிட்டாரு. கன்ஃபார்ம் செம்மையாக தூக்கி சாப்பிட்டாரு. கேப்டன் அமெரிக்கா இவன் தாண்டா கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்ல முடியலாம். ஆனால் உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் ஒரு என்ன சொல்கிறது உடம்புல பலமே இல்லாத ஒரு கேரக்டர் பலமாக ஆகுனா அவன் தேசப்பற்று கொண்டு இருந்தால் எப்படி இருப்பான் அந்த விஷயத்த இந்த தி கேப்டன் அமெரிக்கா த ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் உண்மையிலே சொல்லியிருந்துச்சு. எனக்கு பேர் கேட்டோடனே ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் அப்படின்னு நான் உண்மையிலே தெரிய எக்கச்சக்கமாக நான் என்ன சொல்கிறது பிளாக்ல பார்த்தேன். அதாவது ஃபோன்லேயே பிளாக்ல பார்த்தேன். அந்த மாதிரி தான் சொல்ல வேண்டிய ஃபோன்லேயே பிளாக்ல பார்த்தேன். உண்மையிலே நான் தேட்டருக்கு போகல. அப்போலாம் அந்தளவுக்கு எனக்கு என்ன சொல்கிற வசதி இல்லை. அந்தளவுக்கு ஃபேனும் கிடையாது. நான் மார்வல் ஃபேன்லாம் ரொம்பலாம் கிடையாது. ஸோ அதனால் இந்த படத்தை உண்மையிலே இந்த படத்தெலாம் வந்து நான் வந்து பிளாக்ல தான் பார்த்தேன். அதனால் உண்மையிலே இந்த கேப்டன் அமெரிக்கா த ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் எப்போவுமே கேப்டன் அமெரிக்கா ஃபேன்ஸ்க்கு ஃபஸ்ட்டில் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. கேப்டன் அமெரிக்கா த வின்டர் சோல்ஜர் அதுவும் சூப்பரில் தான் கன்ஃபார்ம். அதுவும் சூப்பரில் தான் கன்ஃபார்ம் போகும். ஏன்னா நம்ம கேப்டன் அமெரிக்காவுக்கும் வின்டர் சோல்ஜருக்கும் இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ அவ்வளோ அழகாக இதில் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நான் வந்து பாராட்டியே ஆகணும். கேப்டன் அமெரிக்காவுக்கும் வின்டர் சோல்ஜருக்கும் இருக்கிற விஷயங்கள் அந்த ஸ்டெல்த்து ஒரு ஸ்பை த்ரில்லர் மூவி. நான் மார்வல் வந்து ஒரு ஸ்பை மூவி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. நம்ம கேப்டன் அமெரிக்கா பிளாக் விடோ நம்ம பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் இன்வால்வ் ஆகி உண்மையில இந்த படத்தை ஒரு என்கேஜ்மெண்ட்டாக கூட்டிட்டு போயிருந்தான். அதில் நான் மாற்றவே சொல்ல முடியாது. இந்த கேப்டன் அமெரிக்கா சோல்ஜர்ஸ் அந்த வின்டர் சோல்ஜரையும் கேப்டன் அமெரிக்கா ரிலேஷன்ஷிப்ஸ் ரெண்டு பேரும் எப்படி வந்து லிங்க் ஆகிறாங்க அது எல்லாமே அழகாகவே சொல்லப்பட்டு இருந்துச்சு. அந்த வகையில் கேப்டன் அமெரிக்கா த வின்டர் சோல்ஜர் உண்மையிலே ஒரு தரமான மூவியாக ஐ கன்சிடர் இட். என்னோடய லிஸ்ட்டு தான்
ஸோ இருக்கலாம், உங்களுக்கும் இருக்கலாம். கேப்டன் அமெரிக்கா சிவில் வார் இந்த ஆவரேஜில் வரும். ஏன்னா 2 மிகப்பெரிய ஹீரோஸ் சண்டை போட போகிறாங்க. நம்மளுக்கு தான் 2 ஹீரோஸும் சண்டை போட்டால் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமே. அதேமாதிரி தான் நானும். ஏன்னா இந்த படத்தை நான் வந்து விரும்பி பார்த்தேன். கேப்டன் அமெரிக்கா ஃபேனா, அயன்மேன் ஃபேனா, எனக்கு 2 பேரும் பிடிக்க மாட்டாடே அப்படி தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு 2 பேருமே பிடிக்கும். கேப்டன் அமெரிக்காவும் பிடிக்கும், அயன்மேனையும் பிடிக்கும். நான் வந்து யாரும் சப்போர்ட்லாம் பண்ணலாம், அப்போல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ணல. நான் ஃபேன்ஸுக்கு புரிய வைப்பேன், இது ஒரு படம்டா, ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிலாம் சொல்லுவேன். தவிர நான் அவ்வளோவா எதுக்கும் ஃபேன்லாம் போகல. ஏன்னா பிரம்மாண்டம் இல்லை, அதை தான் நான் சொல்லியே தீருவேன். ஏன்னா காமிக்கில் இருந்த அளவுக்கு பிரம்மாண்டம் இல்லை. காமிக்கில் ஒரு யுத்தமே நடக்கும். நம்ம அயன்மேனுக்கும் கேப்டன் அமெரிக்காவுக்கும் ஒரு யுத்தம் நடக்கும். எக்கச்சக்கமான குரூப் ஆஃப் ஹீரோஸ் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு ஆறு ஹீரோஸ் வந்து அந்த ஏர்போர்ட்டில் ஃபைட் பண்ணுவாங்க. அது மட்டும் தான் ஒரு நல்ல சீக்வன்ஸாக இருந்துச்சு. மற்றபடி பெருசாக இல்லை. ஆனால் நம்ம பேரன் ஜீமும் ஒரு உடம்புல பலமே இல்லாத வில்லன் தான் மூளையை மட்டும் கொண்டு அவங்க டீமையே பிரிச்சிருப்பார். அதெல்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். ஆனால் நம்ம கேப்டனுக்கு அயன்மேன் சண்டை போகிற சீக்வன்ஸ்லாம் காமிக் அக்யூரேட்ஸ் தான். அதெல்லாம் மட்டும் வந்து வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் போட்டிருக்கு. ஏன்னா அதெல்லாம் உண்மையிலே தரமாக இருந்துச்சு. அந்த ஃபைட்டு கேப்டனுக்கு நம்ம கேப்டன் ஷீல்டில் மறைக்கிற மாதிரியும், நம்ம அயன்மேன் அவரோட லேசர் அனுப்புகிற மாதிரி, அந்த நெஞ்சிலே குத்தி ஜெயிக்கிற மாதிரி, அதெல்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. என்னது நம்ம காமெடி ஆக்சுவலி இந்த படத்தில் நம்ம கேப்டனுக்கு ஜெயிச்சுட்டு போயிருப்பார். ஆனால் ஃபேன்ஸில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஐயோ கேப்டனுக்கா அப்படின்ட்டு 2 பேரும் இருந்தாங்க, அதெல்லாம் அயன்மேன் தோக்கடிச்சிட்டாங்க. இதே ஒத்தைக்கு சண்டை போட்டிருந்தா கன்ஃபார்ம் நம்ம அயன்மேன் ஜெயிச்சிருப்பார் அப்படிலாம் டிபேட்லாம் போச்சு. நான் நிறைய இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். கேப்டன் அமெரிக்காவும் வின்டர் சொல்லி சேர்ந்து தான் நம்ம அயன்மேன் டிஃபீட் பண்ணிட்டாங்களா? என்ன கதை பார்த்தீங்களா? நம்ம கேப்டன் அமெரிக்கா ஒரு செம்மையான ஹீரோ. நான் இப்போ சப்போர்ட் பண்ண வரல. ஸோ இதான் வந்து ரியலாக இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் சிலர் உண்மையிலே வேலைகளுக்கும் சூப்பருக்கும் ஆவரேஜான படம். கேப்டன் மார்வல் உண்மையிலே எங்கடா போகுது, மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம். அதான் நான் சொல்லி தருவேன். மேபி ட்ரை பண்ணுற ஒரு மூவி தான். ஏன்னா இந்த படம் வந்து அந்தளவுக்கு ஒர்த்னஸ் கிடையாது, அதை சொல்லியே தீரணும். இந்த படம் வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். ட்ரை பண்ணி தான் அந்த உண்மையிலே இந்த படம் வந்து தாறுமாறாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு என்னோடய கன்சிடன்ஸாக இருக்குது. ஸோ இன்னமும் இந்த படத்தை ட்ரை பண்ணி தாங்க வச்சுக்கோங்களேன், இந்த படம் உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். இந்த படத்தில் வந்து நம்ம ஸ்க்ரல்ஸை காமிச்சிருந்தான். அது எனக்கு ஸ்க்ரல்லை ரொம்ப பிடிக்கும். அவங்களால ஷேப் ஷிஃப்டிங் பண்ண முடியும். எனக்கு அப்சல்யூட்லி எனக்கு ஷேப் ஷிஃப்டிங் பண்ணுற கேரக்டர்ஸை ரொம்ப பிடிக்கும். பட் இந்த படம் ஃபெமிலிஸ் தன்மையை அப்படியே தூக்கி அழகாக போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டன் மார்வல் அந்த கேரக்டருக்கு டிஃபைன்ஸ் எதுவுமே கிடையாது. சரி பயங்கரமான ஃபைட்லாம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், எதுவுமே கிடையாது. நாளைக்கு ஷிப்பை வந்து அப்படியே அவங்க போகிற நொறுக்குவாங்க, அவ்வளோதான். அது மட்டும் தான் கைஸ் உண்மையிலே ஒரு நல்ல சீக்வன்ஸாக இருந்துச்சு. ஸோ கேப்டன் மார்வல் உண்மையிலே ஒரு காஸ்மிக் லெவல் பீயிங். அவங்க காஸ்மிக் லெவலில் அவங்க பவர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே காமிக்கல இந்த படத்தில். அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. கேப்டன் மார்வல் வந்து இந்த படம் வந்து எடுத்தது காரணமே அவன் அந்த போஸ்ட் கிரெடிட்ஸ் எனக்கு மட்டும்தான். அதில் மட்டும்தான் காமிச்சேன். அது கூட அது போஸ்ட் அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிஸ் வரும், அந்த மிஸ்திரி நம்ம கேப்டன் பூமிக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஃபைட் வரும், அப்படி தான் காமிக்கப்பட்டிருக்கும். தவிர ஸோ அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வாருக்கும் அவெஞ்சர்ஸ் எண்டு கேமுக்கும் குறுக்க இந்த படம் வந்து அதிக லாபத்தை பெற்றுச்சு. தவிர மற்றபடி கதையிலையும் அந்த கேரக்டர் டெவலப்மெண்ட்லேயும் அதில் எதுவுமே இந்த படம் வந்து சேராதுன்னு சொல்லியே தீருவோம். ஸோ இந்த படம் இன்னும் ட்ரை பண்ணியிருக்கலாம், முடியும், ட்ரை பண்ணியிருக்க முடியும். ஸோ மேபி ட்ரை பண்ணாமல் இதை அப்படியே விட்டதை மட்டும்தான் ஒரு குறையாக நான் கன்சிடர் பண்ணுறேன். நீங்களும் சொல்லுங்கள். அடுத்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச், அது கன்ஃபார்ம் த ஆவரேஜ். எனக்கு மிஸ்டிக்கல் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய சொல்லியிருப்பேன். எனக்கு மேஜிக்கு, எனக்கு ஃபேண்டஸியாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன். எனக்கு ஃபேண்டஸி அண்ட் மேஜிக்கல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்சை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்கு சொல்லாமல் வருதா ஜாலி அப்போ நான் கன்ஃபார்ம் நினச்சேன். ஏன்னா எனக்கு காமிக்கில் அவர் ஒரு ஃபேவரட்டான கேரக்டர். முக்கால்வாசி எல்லா அந்த படத்துலையுமே எல்லா காமிக்ஸ்லையுமே அவர் மேஜராக ப்ளே பண்ணிவிடுவார். அவர் இல்லாமல் கதையை நகராது. அவர் தான் முக்கியமாக அந்த பாயிண்ட்டாக இருப்பார். அது அந்தளவுக்கு அவர் தனிப்படம் வருதா அப்படின்னு பார்த்தோன்னே உண்மையிலே வேற மாதிரி இருந்துச்சு. மார்வல் வந்து மேஜிக் பார்க்க போனால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு காமிச்சிருந்தான். உண்மையிலே அந்த நம்ம டாக்டர் கற்றுக்கிறது அவரோட ஆர்ஜினுமே உண்மையிலே தரமாக இருந்துச்சு. ஆர்ஜினாக சொல்லிக்கிறவன் மொக்கையாக இல்லை. நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா ஆர்ஜின் மொக்கையாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்படி கிடையாது. ஆர்ஜின்லாம் சூப்பராக சொல்லி நம்ம டாக்டர் செஞ்சதுக்கு ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட் கொடுத்து அப்படி மேஜிக்கல்ஸாக கற்றுக்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு குறையாக தோணுது. அந்த ஒரே ஒரு குறை அதை மட்டும் தான் வந்து
வேறு லெவல்லேருந்து கீழே இறக்கிருக்கு. அது காரணம் என்னென்னா, ஒரே படத்தில் ஒரே இடத்துல அவர் சாசராக மாறினது தான். ஒரே படத்தில் எப்படி இவ்வளோ பெரிய டோர்மாமாவே சமாளித்தார், அது மட்டும் தான் கொஞ்சம் பிளாட் பாயிண்ட்டை ஒதுக்கி பார்க்குற மாதிரி இருக்குது. யோசிச்சு பாருங்கள், நம்ம ஏஷியனாலேயே டோர்மாமா ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் டோர்மாமாவை தன்னோட மூளையால் தோக்கடிச்சிருப்பாரு. அது இன்னும் கொஞ்சம் ஏன்னா இப்போ தானடா சசராமானா, அதுக்குள்ளே எப்படா டோர்மாவே தோக்கடிச்சா அப்படின்னு ஒரு பிளாட்டை தாண்டி ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. கொஞ்சம் ஆக்வர்டாக ஃபீல் இருந்துச்சு. என்னடா அந்த படத்தில் இவர் ஹீரோவாக காமிக்கிறக்காண்டி இப்படியாடா பண்ணுவீங்க, அப்படி மட்டும் தான் இருந்துச்சு. மற்றபடி நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட அந்த விஷுவல் ட்ரீட், அந்த மிரர் டைமென்ஷன், நம்ம விஷுவல் காமிக்கிற அந்த இன்னொரு ரியாலிட்டி, அதெல்லாம் உண்மையிலே தரமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் விஷுவல் ட்ரீட் அந்த படத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்தை பார்க்கலாம். நெக்ஸ்ட் அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான். இது ஆவரேஜ் 2 தாங்க. இது ஆவரேஜ் 2A தான். ஏன்னா இது சூப்பருக்கும் வராது, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம், அதுக்கும் வராது. நான் ஏன் ஆவரேஜில் போடுறேன்னா அதுக்கு மீனிங் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான் ஒரு பயங்கரமான வில்லை, அவங்க தெரியும் நினைக்கிறேன். அல்ட்ரான் நம்ம அவெஞ்சர்ஸுக்கு ஒரு ஆர்ச் எனிமியாகவே காமிக்ஸில் எக்கச்சக்கமான ரோல் ப்ளே பண்ணுவார். அல்ட்ரான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பீயிங், பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அவரை இந்த ஒரு படத்துலேயே முடித்தது எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் விஷனை வச்சு அவரை தோக்கடிச்சதும் பிடிக்கல. ஓப்பனிங்கில் பில்டப்லாம் தாறுமாறாக இருக்கும், ஆனால் கடைசியில் ஒரு ஆண்ட்ராய்டு மூலிமா ஆண்ட்ராய்டு ஆஃப் பண்ணி அது கொல்ற மாதிரி காமிச்சதும், நம்ம வாண்டா அண்ட் குக்சில்வரை ஒரு புல்லட்டால் கொலை பண்ணதும், அதெல்லாம் எனக்கு நிறைய நெகட்டிவ்ஸ் தோணுது. ஏன்னா அவர் ஒரு ஸ்பீட் சிஸ்டர், அவர் எப்போ அவர் புல்லட்டை விட ஃபாஸ்ட்டாக இருக்கணும், புல்லட்டோட ஃபாஸ்ட்டாக நம்ம ஹாக்காய் இந்த பொண்ணையும் தூக்கிட்டே போயிருக்கணும். ஆனால் அதுதான் பண்ணாமல் புல்லட்டில் அடி வாங்கி சாகுறாரு. மனுஷனாயா இனி? ஸோ அதெல்லாம் அவரை வேணுமே கொல்லணும் அப்படி கொண்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஆக்வர்ட் சீக்வன்ஸாக இருந்துச்சு. ஆனால் அவன் ஒன்றாக்குறது, அந்த ஃபைட்டு, அந்த அல்ட்ரான் ரோபோட்ஸை எதிர்த்து சண்டை போடுறது, நம்ம வாண்டா நல்லவங்களாக மாறுறது, அதெல்லாம் உண்மையிலே அது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இது ஆவரேஜ் 2ல் போட்டிருக்கேன். இது ஆவரேஜ் 1க்கு வந்திருக்கணும். ஸோ ஆவரேஜ் 2க்கு போட்டது காரணம் இதுதான். ஸோ கொஞ்சம் இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் காமிக்க வேண்டியதை கொஞ்சம் அப்படியே மூடி மழுப்பினமாக இருந்துச்சு. மற்றபடி சீரிஸ் உண்மையிலே தாறுமாறு. நான் வரப்போகிற மூவிஸ் தான் லிஸ்ட்டு போட்டிருக்கேன். அந்த வகையில் இதை நம்ம ஆவரேஜில் போட்டுருவோம். இது ஆவரேஜாக போட்டாகணும். ஏன்னா இது நமக்கு தெரியல, இந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஆனால் ரிலீஸ் ஆனால் கன்ஃபார்ம் இது வேறு லெவலுக்கு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கன்ஃபார்ம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் த மல்டிவர்ஸ் ஆஃப் மேட்னஸ், பேலியருக்கு மல்டிவர்ஸ், கன்ஃபார்ம் இல்லை மேட்னஸ் கலந்தால் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இது ரெண்டுமே ஒரு மேஜிக்கல் பீயிங்ஸ் சண்டைப்பட போகிறாங்க. கன்ஃபார்ம் இது வேறு லெவலில் வரலாம். நான் வேணா படம் ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் இதை மாற்றி சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் இந்த ஆவரேஜ் பாயிண்ட்டை பிடிச்சிருக்கு. அதை பூர்த்தி பண்ணும், அதையும் தாண்டி பூர்த்தி பண்ணணுன்னு நான் வேண்டிக்கிறேன். கன்ஃபார்ம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்பைடர்மேன் ஃபார் ஃப்ரம் ஹோம் சூப்பர். கன்ஃபார்ம் சூப்பர் தான். ஒரு சூப்பரான ஒரு மூவி. நம்ம மிஸ்டீரியோ அண்ட் நம்ம ஸ்பைடர்மேன் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ஸ். ஆனால் இது என்ன எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம், நம்ம ஸ்பைடர்மேன் ஏமாந்துக்கிட்டே இருப்பார். அது மட்டும் தான் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். நான் எப்படி இருக்கும், டே முட்டா ஸ்பைடர்மேனே அவன் வில்லன்டா அப்படின்னு நம்மளை சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சிஜிஏ அந்த பிரம்மாண்ட விஷயங்கள் காமிக்கப்பட்டிருக்கும். ஆனால் என்ன ஒன்று குறையுதுன்னா, நம்ம ஸ்பைடர்மேன் ஃப்ரெண்ட்லி நைவுடன் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டை நோக்கி எதிர்த்த மாதிரி ஒரு தாட்டை கொண்டு வந்துடும் அப்படி சொல்லி. அப்படின்னா நம்ம ஸ்பைடர்மேன் மிஸ்டீரியோ சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஆளை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அவனும் என்ன சொல்கிறது, எக்கச்சக்கமான ஹோலோகிராம்ஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுவான். அதெல்லாம் சும்மா தான், நான் பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த மோல்டன் மேன், ஹைட்ரோ மேன், அப்போ நம்ம மிஸ்டீரியோ ஒரு இல்யூஷன், அதெல்லாம் அது கூட நம்ம ஸ்பைடர்மேன் சண்டை போடுற மாதிரியும், ஸ்பைடர்மேனுக்கும் எம்ஜே இருக்கிற அந்த ஸ்பைடர்மேன் எப்படியாச்சும் எம்ஜே கிட்ட இருந்தால் அவரை லவ்வை சொல்லி ஆகணும், அவர் ட்ரை பண்ணுறது ஒவ்வொரு விஷயங்களும், அதெல்லாம் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருந்துச்சு. ஒரு குட் ஃபீலிங் ஹார்ட் படம் ஒரு ஃபீலிங் ஹார்ட் படம் சொல்லிடலாம். நான் அந்தளவுக்கு இந்த படத்தில் எக்கச்ச விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்பைடர்மேனை ஃப்ரெண்ட்லி நைபரோட காமிக்காமல் ஒரு ஹீரோவே காமிச்சிருப்பாங்க, அது கொஞ்சம் பிடிக்கல. மற்றபடி ஓகே தான். ஏன்னா ஸ்பைடர்மேன்னா ஃப்ரெண்ட்லி நைபரோட ஹீரோ. ஸோ அதை கொஞ்சம் அவரை ஒரு சூப்பர் ஹீரோவே காமிச்சது கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்துச்சு. மற்றபடி இந்த படத்தில் உண்மையிலே குறை சொல்ல ஒன்றுமே இல்லை. அடுத்து எட்டர்னல்ஸ். இது எதுக்கு எட்டர்னல்ஸ் நம்ம அவெஞ்சர்ஸ் மாதிரி அவங்க டீம், அவெஞ்சர்ஸோட பவர்ஃபுல்லான ஒரு டீம் கூட நம்ம எட்டர்னல்ஸ். அந்த டீமை என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க டேய் கொய்யால. ஆனால் அந்த படத்தை விஷுவல் ட்ரீட்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சுங்க. விஷுவல் ட்ரீட்லான்னு சொல்கிறது, அந்த விஷுவலாக சண்டை போடுறது, ஃபைட்லாம் செம்மையாக இருந்துச்சு.
இக்காரிஸ் படத்தில் ஓப்பனிங்கில் நான் செலசேஸுக்கு வந்து நியாயமானவன், நான் தர்மமானவன் அப்படின்னு சொல்லுவான். கடைசியில் செலசேஸையே ஆப்போசிட்டாக நிற்கும் போதுனா அடங்கொய்யால இதுக்காட இவ்வளோ ஒரு அலைஞ்ச ஓப்பனிங்கே மாறிக்கலாமடா மண்டையா அப்படி தான் கேட்குற மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் பல பேரை கொண்டுட்டு கடைசியாக மாறுறதுலாம் அடா டேய் அப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான மார்வல் தப்பான முடிவுகள் எடுத்த மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் இருந்துச்சு. மார்வல் போல்டான முடிவு எடுத்தான், ஆனால் எனக்கு சத்தியமாக அது பிடிக்கல. எனக்கு மார்வல் எப்பயும் ஒரு ஃபேமிலி படமாக இருக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் செருப்படி நிச்சயம். ஸோ அது உண்மையிலே ஒரு ஆக்வர்டாக ஃபேனாக இருந்துச்சு. மார்வல் ஃபேமிலிஸுக்கு பொதுவாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லை இந்த டனல்ஸ் படம், அதுவும் எனக்கு கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சு. ஸோ இந்த படத்தில் பிளாட்டு ஒழுங்காக இல்லை. செலஸ்டியல்ஸ் அவ்வளோ நிறைய காமிப்பது தான் நம்ம ட்ரெய்லரில் எவ்வளோ பார்த்தோமோ அவ்வளோதான் பூமியிலேயே காமிக்கப்பட்டுருந்துச்சு தவிர நம்ம செலஸ்டியல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படவே இல்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வியர்டாக இருந்துச்சு. மற்றபடி இந்த படம் ஓரளவுக்கு ஓகே, ஆனால் எதுக்கு அப்படின்னு லிஸ்ட்டாக பிடிக்குது. ஸோ நம்ம அடுத்து ஃபால்கன் அண்ட் த வின்டர் சோல்ஜர்ஸ் த ஆவரேஜ் 2. இந்த படத்தில் நம்ம ஜான் மார்க்கர் கேப்டன் அமெரிக்காவாக மாறுவார். நம்ம ஃபால்கன் கேப்டன் அமெரிக்கா அந்த பதவியை விட்டுட்டு போயிடுவார். ஸோ அவர் எப்படி திருப்பி பிடிச்சாரு, அவர் எப்படி ஒரு கேப்டன் அமெரிக்காவாக மாறினார் அப்படிலாம் காமிக்கப்பட்டிருக்கும். இது ஒரு போஸ்ட் அப்போக்லிப்ஸ் தான், பிளிப்புக்கு அப்புறம் நடந்த விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபால்கன் கேப்டன் அமெரிக்கா எப்படி மாறுறாரு அதெல்லாம் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையிலே தாறுமாறு. நம்ம பக்கிக்கும் நம்ம ஃபால்கனுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன் அதை கொண்டு நல்லாவே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையிலே டாப் நாச்சாக இருந்துச்சு. ஸோ இந்த படம் நம்ம ஃபால்கன் தானே கேப்டன் அமெரிக்கா, நெக்ஸ்ட்டு கேப்டன் அமெரிக்கா அவர் தாண்டா அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஒரு சீரியஸாக இந்த சீரிஸ் எப்போவுமே இருக்கும். அடுத்து கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி 1. இது எப்போவுமே சூப்பர் படம் தாங்க, உண்மையிலே செம்மையான படம், சூப்பரான ஒரு படம் அப்படின்னு சொல்லியே தீருவேன். அந்த படத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் காமிச்சிருப்பாங்க. பஞ்ச் ஆஃப் மிஸ்ஃபீல்ஸ், யாருக்குமே இதுவுமே தெரியாது. அவங்கள ஒன்று கூட்டி அவங்கள வச்சு ஒரு எடுத்த படம் தான் த கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி 1. காமிக்கில் பேர் தெரியாத கேரக்டர்ஸ்லாம் நம்ம ஜேம்ஸ் கன் கூட்டி வந்து இந்த படத்தில் காமிச்சு இந்த கார்டியன்ஸ் கேலக்ஸிக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கே நம்ம ஜேம்ஸ் கன் உருவாக்கினார். காமிக்ஸ்லாம் இவங்க எப்போவுமே அப்பீர் ஆவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் எப்போவுமே பேக்ரவுண்ட் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. நம்ம அவன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் அவங்க அமையாமே காமிக்கப்பட்டிருக்கோம். இவங்களுக்கும் தனி காமிக்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது அவ்வளோவா ஃபேமஸ் ஆகலை. ஸோ அதை கூட்டி வந்து நம்ம ஜேம்ஸ் கன் அதை நம்மளுக்கு பெஞ்ச் மார்க்காக மாற்றினார். ஸோ எக்கச்ச விஷயங்கள் காமிக்கப்பட்டு இருந்துச்சு. நம்ம ராக்கெட் ட்ரக்குலாம் உண்மையிலே தாறுமாறாக காமிக்கப்பட்டுருந்துச்சு. ஸோ அந்த வகையில் கார்டியன்ஸ் ஆஃப் தி கேலக்ஸி 1 உண்மையிலே ஒரு தரமான படம். பிளாக் பேந்தர் அந்த படம் கன்ஃபார்ம் இந்த ஆவரேஜ் தான், ஆவரேஜ் 1. வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் நடுவில் இது முதல்ல நம்ம மார்வலில் வாங்கப்பட்ட ஆஸ்கார் படமும் இந்த பிளாக் பேந்தர் படம் தான். ஆனால் என்ன ஒரு மன வருத்தம்னா நம்ம டிச்சாலாம் அவரை விட்டுட்டு நம்ம கில்மாங்கரை அதிகமாக காமிச்ச மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு டிச்சாலா விட கில்மாங்கரை அந்த படத்தில் பார்த்து பிடிச்சி போச்சு. ஆக்சுவலி நம்ம டிச்சாலா தான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கணும், ஆனால் அது கொடுக்காம நம்ம டிச்சாலாவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோம். அதுவும் ஓகே தான், ஸோ சொல்லியே தருவேன். ஸோ நம்ம பிளாக் பேந்தர் படம் உண்மையிலே ஒரு தாறுமாறான படம், உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏஷியன் ரிலிக் அந்த பார்த்தமே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அந்த வகையில் இந்த படம் உண்மையிலே தரமான படம், கன்ஃபார்ம் நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரு படம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி வால்யூம் 2, இது ஆவரேஜ் 2. இது வாழ்க்கை வருது ஒரு நிமிஷம். கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி வால்யூம் 2 இது ஆவரேஜ் 2. நான் இது ஏன் ஆவரேஜ் 2ன்னு சொல்கிறேன்னா, ஐயோ பார்த்தீங்களா கார்டியன்ஸ் ஆஃப் த கேலக்ஸி வால்யூம் 2 ஆவரேஜ் 2 வந்து இது இடம் பிடிச்சிருக்கு. ஸோ உண்மையாக நல்ல படம் தான். ஆனால் இந்த பஞ்ச் ஆஃப் மிஸ்ஃபீல்ஸ் ஒரு செலஸ்டியலை டிஃபீட் பண்ணது கொஞ்சம் ஆக்வர்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ மற்றபடி இந்த படம் உண்மையிலே தாறுமாறான படம் தான், செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலே பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி தருவேன். ஸோ இந்த படம் உண்மையிலே தாறுமாறு தான், செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ கடைசி வால்யூம் 1 மாதிரி இல்லை, வால்யூம் 1 உண்மையிலே ஒரு தரமான சகியாக இருந்துச்சு, அந்த மாதிரி இல்லை. ஆனால் மற்றபடி ஓரளவுக்கு ஓகே, ஒரு மேஜர் மூவியாக இந்த மூவி இருந்துச்சு. அடுத்து இந்த அயன்மேன் 2 வந்து சூப்பர், கன்ஃபார்ம் சூப்பர். நம்ம அயன்மேனோட அந்த டெக்னாலஜி மூளையை இந்த படத்தில் உண்மையிலே தாறுமாறாக காமிச்சிருந்தான். அயன்மேன்னா இப்படி தானே இருப்பார், அவரோட மூளை இப்படி தானே இருக்கும் அப்படின்னு அவரோட மூளை சைடாக காமிச்ச படம்னா அயன்மேன் 2 தான், கன்ஃபார்ம். அந்த வகையில் அயன்மேன் 2 படத்தை பாராட்டியாகணும். அடுத்து அயன்மேன் 1 அது வந்து கன்ஃபார்ம் சூப்பர் தான்,
சூப்பர் தாங்க. அயன்மேன் 1 வந்து எப்பவும் சூப்பர் தான். கேப்டன் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அவெஞ்சர் அயன்மேன் 1 எப்போயுமே சூப்பர் பொசிஷனை கன்ஃபார்ம் பிடிச்சிரும். அது காரணம் என்னென்னா இந்த 2 படமே அந்த 2 ஹீரோஸை நம்ம மனசில் பதிய வச்சிருச்சு. ராபர்ட் டோனிஜெலாம் வந்து அயன்மேனை ப்ளே பண்ணிவிடுவாரா அப்படின்னு கேட்ட பேருக்கெல்லாம் மூக்கில் விரல வச்சவன் நம்ம அடிஜே செம்மையாக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் உண்மையிலே தாறுமாறாக பண்ணியிருப்பாங்க. அயன்மேன் 1 உண்மையிலே பெஸ்ட் ஆஃப் ஆர்ஜின் மூவிலேயே ஒரு பெஸ்ட்டான மூவினா கன்ஃபார்ம் அயன்மேன் 1 சொல்லியாகணும். ஸோ அந்த வகையில் அயன்மேன் 1 உண்மையிலே ஒரு தரமான சைக்கை தான். அயன்மேன் 3 அது மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்துச்சு. நான் மேண்டல்லாம் பெருசாக காமிச்சிட்டா, அப்புறம் கொஞ்சம் மொக்க பண்ணி அதுக்கப்புறம் அப்படி இப்படி குழப்பி அடிச்சிட்டான். அது மட்டும் தான் கொஞ்சம் பிடிக்காம இருந்துச்சு. அயன்மேன் 3 வந்து ஒரு சொதப்பல்னு சொல்ல மாட்டேன், ஒரு குழப்பலாயிடுச்சு அப்படி சொல்லலாம். இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக எடுத்துருக்கலாம். ஸோ அயன்மேன் 3 வந்து எக்கச்சக்கமான ஆர்மஸ்லாம் ஃபைட் பண்ணியிருந்தாலும் ஸோ கொஞ்சம் ஆக்வர்டாக கொஞ்சம் குழப்பலாக இருந்துச்சு. அயன்மேன் 1 2 வந்து கிளியராக இருக்கும். அயன்மேன் 3 வந்து கொஞ்சம் குழப்பலாம் மாறி போச்சு. ஸோ மற்றபடி ஓரளவுக்கு ஓகேன படம் தான். இன்க்ரெடிபிள் ஹல்க் ஆவரேஜ் 2ல் வந்து அமைவார். ஏன்னா நம்ம ஹல்க்கை வந்து ஒரு மாதம் பார்த்ததே கிடையாது, அது நீங்கள் ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம ஹல்க்கை இது வரைக்கும் எம்சியில் மாதம் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த படம் தான் நம்ம ஹல்க்கை மாதம் காட்டின ஒரு படம். ஹல்கோட அந்த ரேஜை காமிச்ச படம் கன்ஃபார்ம் இந்த படம் தான். நம்ம ப்ரூஸ்மேன் நடிச்சிருக்க மாட்டார், இல்லை நடிச்ச வந்து எட்வர்ட் நார்டன் அவர் தான் நடிச்சிருப்பார். உண்மையிலேயே செம்மையாக இருக்கும். ஸோ நம்ம ஹல்கை ஒரு ரேஜாக ஒரு கோமாக பார்த்தா எப்படி இருக்கும் அந்த வகையில் செம்மையாக இருக்கும். லாஸ்ட் ஃபைட் நம்ம அபாமினேஷனுக்கும் அவருக்கும் ஒரு ஃபைட்லாம் அதெல்லாம் உண்மையிலே தரமான சீக்வன்ஸ். இந்த படத்தை வந்து கன்ஃபார்ம் கதை வந்து சரி கிடையாது தான், கதை வந்து முக்கியம் தான் இருக்கும். பட் நம்ம ஹல்கை காமிச்ச விதம் இந்த படத்தில் அக்யூரன்ஸாக இருந்துச்சு. ஹல்கை இப்படி தான் காமிக்கணும் அப்படின்னு இந்த படம் ப்ரூவ் பண்ணிச்சு. அந்த ஹல்கை நம்ம கன்ஃபார்ம் போட்டு தானே ஆகணும். அடுத்து ஸ்பைடர்மேன் ஹோம் கம்மிங் உண்மையிலே ஆவரேஜ் மூவி, அது வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் ஆவரேஜ் அந்த மூவி இருக்குது. அது காரணம் ஸ்பைடர்மேன் ஹோம் கம்மிங். நம்ம ஸ்பைடர்மேனை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கடைசியாக பார்த்தது அது அமேஸ்மெண்ட் 2 தான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குற படம் இந்த ஸ்பைடர்மேன் ஹோம் கம்மிங். சும்மா இருக்குமாங்க, செம்மையான ஒரு படம். ஸ்பைடர் ஹோம் கம்மிங்கில் ஒரு டாம்லேண்ட் ரொம்ப ரொம்ப குட்டியாக இருப்பார், அவர் பஃபாக மாற மாதிரியும் அவர் ஸ்பைடர்மேனுக்கு ஏற்ற மாதிரியும் எதிராக ஒரு வில்லன் வல்ச்சர், ஒரு பெரிய வில்லன் கிடையாது, சும்மா திருட்டு வேலையை ஈடுபடுற வில்லன். நம்ம ஸ்பைடர்மேனை ஃப்ரெண்ட்லி நைபர்ஹுட்டை காமிச்ச படமும் இந்த படம் தான். இந்த அயன்மேன் ஜூனியர் வேறு இவர். ஸோ கன்ஃபார்ம் இந்த படம் உண்மையிலே தாறுமாறாக செக் பண்ணி பாருங்கள். கன்ஃபார்ம் இந்த படம் உண்மையிலே நம்ம ஸ்பைடர்மேனுக்கு ஒரு ஏற்ற படமாக அமைஞ்சிச்சு. ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸுக்கும் ஒரு பிடிச்ச படமாக நினைக்கும், நிலச்சி நிற்கும். தார் த ஃபஸ்ட்டு பார்ட் அது கன்ஃபார்ம் இந்த ஆவரேஜ் 2 தான் சொல்லி தருவேன். ஆவரேஜ் 2ல் சூப்பர் இருக்கும், மேபி இன்னும் ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுக்கு நடுவில் இருக்கிற படம் தான் தார் 1. இது நம்ம தாரோட ஒரு ஆர்ஜின் மூவி. நீங்கள் பார்த்தீங்களா, நம்ம அயன்மேன் கேப்டன் அமெரிக்காவோட ஆர்ஜின் மூவிலாம் சூப்பரில் இருக்குது, ஆனால் தார் மூவியில் மட்டும் ஆவரேஜ் 2ல் இருக்குது. அது காரணம் ஏன்னா நம்ம தார் ஒரு காடு, அது கேரக்டரை நல்லா டிஃபைன் பண்ணியிருக்கணும். டிஃபைன் பண்ணாங்க, நான் ஒத்துக்கிறேன். நம்ம தாருக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஏதோ மிஸ் ஆகிற ஃபீல் இருந்துச்சுங்க உண்மையிலே. இந்த படத்தில் ஏதோ ஒரு மிஸ் ஆகிற ஃபீல்மே இருந்துச்சு. மார்வல் எடுத்த படம் மாதிரி இல்லை, நான் சொல்லியே தருவேன், மார்வல் எடுத்த படம் மாதிரி இல்லை. ஸோ கொஞ்சம் மிஸ் ஃபீல் அந்த படம் இந்த படம் இருந்துச்சு. இந்த படத்தில் குறை எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் ஏதோ ஒரு மிஸ் ஆகிற ஃபீல் எனக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இது வந்து ஆவரேஜ் 2ல் போட்டிருக்கேன். தார் த டார்க் வேர்ல்டு அது கன்ஃபார்ம் மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங்கை கொண்டு வருது. ஏன்னா இதில் உண்மையிலே இந்த ஃபைட்டில் உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். நம்ம தாரோட அம்மா பாசம் அதெல்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். இந்த டார்க் ஹில்ஸ் அந்த வில்லனுக்கு என்னங்க வேல்யூ இருக்குது? அந்த வில்லன் என்னங்க பண்ண கடைசியில் வருவான், அடி வாங்கிட்டு போயிடுவான். அதுக்கு என்னடா வேல்யூவே இல்லை. நம்ம தாரோட அம்மா செத்ததுக்குமே ஒரு வேல்யூ கொடுக்கவே படலை. எப்படின்னா நம்ம தார்வை தப்பு பண்ணி அவங்க அம்மா இறந்தமே காமிச்சா ஒரு கெத்தாக இருக்கும். ஆனால் அவங்க அம்மா இறந்ததுக்கும் அந்த படத்துக்குமே சம்மந்தமே கிடையாது. இந்த படத்தை கொண்டு வரணும், அவங்க அம்மாவை சாவடிக்கணும், அப்படி மட்டும்தான் நம்ம அம்மாவில் பிளான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றபடி சத்தியமாக ஒன்றுமே இல்லை இந்த படத்தில். சொல்லிக்கிற ஒன்றுமே இல்லை. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் வந்து செம்ம டார்க்காக இருந்துச்சு. நம்ம டிசி படத்தை அப்படியே ரீமேக் பண்ண மாதிரி இருந்துச்சு, தவிர மற்றபடி எந்த ஃபீலையும் கொடுக்கல. ஸோ இந்த படம் வந்து எப்போவுமே இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஃபீலை கன்ஃபார்ம் கூட்டிகிட்டு வரும். அடுத்து
த தார் த ராக்னராக் அது கன்ஃபார்ம் ஆவரேஜ் மூவி தாங்க. அதாவது வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் இருக்கிற ஆவரேஜ் மூவி. இந்த படம் உண்மையிலே செம்ம எங்கேஜிங்கான மூவி, செம்ம ஃபன்னான மூவி. நம்ம ஹல்க் அண்ட் தாருக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஹல்கை முக்கிய காமிச்சிட்டாங்க, ஹல்கை குழந்தமே காமிச்சிட்டாங்க, அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் த மூவி. பட் இந்த மூவியில் நம்ம ஹெல்லாவை காமிச்ச விதம், எல்லா ஒரு பயங்கரமான வில்லியாக காமிச்சதெல்லாம் உண்மையிலே தரமான ஒரு செய்கை சொல்லி தருவேன். எல்லாக்காண்டி மட்டுமே இந்த படத்தை வந்து அதிகமான ரேட்டிங் தரலாம். இது ஆவரேஜை தூக்கி சூப்பர் வேறு லெவலுக்கும் போடலாம். அந்தளவுக்கு ஒரு தரமான மூவி தான். பட் தார் ராக்னராக் ரொம்ப ரொம்ப ஃபன்னாகவே போயிடுச்சு. அது கொஞ்சம் பிடிக்காம, ஏன்னா தார் வந்து ஒரு மொரடன், ஒரு சொல்லிட்டு ஒரு ஆர்ஷான கேரக்டர். அவர் கொஞ்சம் ஃபன்னாக அப்படி காமிச்சது இன்னும் கொஞ்சம் தார் ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. மற்றபடி நீங்கள் ஒரு நியூட்ரல் ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த படத்தை தக்காளி வேறு லெவலே போட்டிருப்பீங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஓரளவுக்கு ஒரு எங்கேஜிங்கான மூவி. நீங்கள் மார்வல் மூவிலேயே என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மூவி நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான மூவி. அடுத்து ஷாங்ஷி, அதை நான் கன்ஃபார்ம் சூப்பரில் போட்டே தருவேன். ஏன்னா ஷாங்ஷி இந்த குன்ஃபு ஸ்டைலே காமிச்சிச்சு. நான் மார்வல் மேஜிக்கல்லையும் போயிட்டான், டெக்னாலஜிலையும் போயிட்டான், ஸ்பேஸுக்கும் போயிட்டான். ஆனால் மார்வல் போகாத ஒரே இடம், அவன் கால் வைக்காத ஒரே இடம் ஃபைட், மார்ஷல் ஆர்ட், சைனீஸ். அதை இந்த படத்தில் தக்காளி வேறமே காமிச்சிருந்தான். ஸோ நான் பயந்தேன், மார்வல் போகாத ஒரு சைடு என்ன ஆக போகுது அப்படின்னு பயந்தேன். நான் மார்வல் உண்மையிலே ஷாங்ஷி அந்த கேரக்டரை சூஸ் பண்ணது, அந்த ஆக்டரை வந்து காமிச்ச விதங்கள், அது உண்மையிலே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே டாப் நாச்சாக இருந்துச்சு. நம்ம ஷாங்ஷினா இவர் தாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் பிரம்மாண்டமாக மார்வல் ஃபார்முலாவை ஏற்ற மாதிரி பிரம்மாண்டமாக அந்த சிஜியெல்லாம் பண்ணி செம்மையாக கூட்டியிருந்தான். அவங்க அப்பாவுக்கும் நம்ம ஷாங்ஷிக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப், அவங்க அம்மா கூட அவங்க பேசுறதா, அதெல்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ எப்பயுமே ஷாங்ஷி மூவி சூப்பரில் கன்ஃபார்ம் அமைஞ்சிரும். அந்த வகையில் நம்ம ஷாங்ஷி மூவி என்றைக்குமே சூப்பராக தான் இருக்கும். அடுத்து ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம். பேர்லேயே இருக்குது நோ வே ஹோம். கன்ஃபார்ம் தக்காளி தாறுமாறு தக்காளி சோறு. ஏன்னா எப்படி தெரியுமா, நீங்கள் டாம் ஹாலண்ட் ஃபேனாக இருந்தாலும் இந்த படத்தை பார்ப்பீங்க, டோபி மேக்கர் ஃபேனாக இருந்தாலும் படத்தை பார்ப்பீங்க, நீங்கள் ஆண்ட்ரூ கேர்ஃபில்ட் ஃபேனாக தான் படத்தை பார்ப்பீங்க. அப்போ 3 ஜென்ரேஷனோட 3 ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸ் ஒன்று கூடி பார்த்த படம்னா இந்த ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம். நான் 3 ஜென்ரேஷனுமே பார்த்த படங்கள் தான். எனக்கு 3 ஸ்பைடர்மேன்ஸே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த வகையில் அந்த கேரக்டரை காமிக்கும் போது எப்படிங்க சும்மா இருக்க முடியும். கன்ஃபார்ம் இந்த ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் எக்கச்சக்கமான பிளாட் வேர்ட்ஸ், எக்கச்சக்கமான லூப்பு, லாஜிக்கல் எரர் அப்படின்னு நிறைய இருந்தாலும் ஃபேன் ஃபேவரட் மூவி. நம்ம சோனி நம்மளோட நாஸ்டாலஜியை அப்படியே மனசை நக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஒரு டைலாக்குக்கு ஏற்ற படம்னா கன்ஃபார்ம் ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் தான். அந்த அளவுக்கு இந்த படம் உண்மையிலே ஒர்த்தான ஒரு படம். கன்ஃபார்ம் ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் என்றைக்குமே அதோட லெவலை குறைச்சிக்காது. அது உண்மையிலே என்றைக்குமே வேறு மாதிரியான மூவி. ஸோ இப்போதைக்கு மூவிஸ்லாம் முடிஞ்சு. இப்போ நம்ம சீரிஸ் பக்கம் வந்தோன்னா கடைசியாக இருக்கிறது வாட் இஃப் நான் என்றைக்குமே சொல்லுவேன் வேறு லெவல். ஏன்னா 23 மூவிஸே நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அந்த 23 மூவிஸையே வித்தியாசமாக வேறு கோணத்தில் காமிச்சா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன சீரீஸ் தான் வாட் இஃப் அப்படின்னு பேர்லேயே இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் வாட் இஃப் என்றைக்குமே என்னோட இந்த மார்வலில் எக்கச்சக்கமான சீரீஸ் ரிலீஸ் ஆனால் எனக்கு வாட் இஃப் என்றைக்குமே பிடிச்ச ஒரு படமாக பிடிச்ச ஒரு சீரீஸாக இருக்கும். வாட் இஃப் எனக்கு அனிமேஷன் பிடிக்காது. அந்த படத்தில் அனிமேஷனை காமிச்சு அதுலேயும் தரம் பண்ணியிருந்தான். ஸோ அனிமேஷன் அண்டு ஸ்டோரி அதெல்லாம் மல்டிவர்ஸ்லாம் நம்மளுக்கு புரிய வச்சா. ஸோ மல்டிவர்ஸ் உங்களுக்கு புரியணும்னா கன்ஃபார்ம் நீங்கள் அந்த வாட் இஃப் பார்த்தேகணும். வாண்டாவிஷன் கன்ஃபார்ம் சூப்பர் தாங்க. வாண்டாவிஷன் சூப்பரான ஒரு சீரீஸ். கன்ஃபார்ம் பார்க்க வேண்டிய ஒரு சீரீஸில் கன்ஃபார்ம் வாண்டாவிஷன் வந்தே தீரும். வாண்டாவிஷன் மேலே ஒரு தரமான சைக்கே. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 எபிசோடு அதுவே முக்கியம் தான் போகும். அதுக்கப்புறம் ஒரு எபிசோடாக நம்ம வாண்டா ஆகத்தாக இருக்கிற ரிலேஷன்ஷிப், அவங்க பண்ணுற அந்த அடிசாஸ்டியம் அலப்பறைகள் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மையிலே தரமாக இருந்துச்சு. நம்ம வாண்டாவை ஒரு வில்லியாக இந்த படத்தில் ஹீரோவும் கிடையாது வில்லியும் கிடையாது அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு ஆன்டியூஸாக நம்ம வாண்டா பண்ண விஷயங்கள், வாண்டா ஒரு பெஸ்ட்டு தன்னோட கையில் மடக்கி வச்ச விஷயங்கள், அவங்களோட வலி, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த விஷயம் இறந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, அதெல்லாம் உண்மையிலே தரமாக காமிச்சிருந்தான். இதுக்கப்புறம் நான் வாண்டா ஒரு உத்தரகாலே மாற போகிறாங்க. த டாக்டர் மேனஸ்
போத்து பாப்பான வாண்டாக்கு ஒரு செம்மையான ஒரு கேரக்டர் ஆர்க் இந்த சீரீஸில் கன்ஃபார்ம் இருந்துச்சு. அந்த இந்த சீரீஸ் கன்ஃபார்ம் சூப்பரில் அமைச்சாக வேண்டியதான். லோக்கி எப்போவுமே டாப் நாட்ச் இருக்கலாம், பட் அது இன்னும் கொஞ்சம் பூர்த்தி பண்ணியிருக்கணும். ஸோ வேறு லெவலுக்கும் சூப்பருக்கும் மிடில் பொசிஷனில் கன்ஃபார்ம் நான் லோக்கி பிடிக்குது. மல்டிவர்ஸ் நம்மளுக்கு சுற்றி காமிச்ச ஒரு சீரியஸ் த லோக்கி எப்போவுமே எனக்கு வாட் ஃபஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு சீரீஸ்னால் லோக்கி தான். லோக்கி உண்மையிலே லோக்கினா நம்ம அலைஞ்சிருந்தோம். ஃபீமேல் லோக்கி காமிக்க முடியல, லோக்கிலேயே பல வேரியண்ட்டை காமிக்க முடியல. நம்மளுக்கு வேரியண்ட் TVA டைம் லைன் வாய்டு எண்ட் ஆஃப் த டைம் லைன் அதெல்லாம் காமிச்சதெல்லாம் உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. கடைசியாக நமக்கு எங்கே கான்கர் நம்ம ஃபேன்ஸ் என்ன ஆசைப்பட்டோமோ, ஃபேன்ஸ் என்ன விருப்பப்பட்டோமோ அதை கடைசியில் காமிச்சிது. கடைசியாக ஒரு கிளிஃபாங்கோட முடிச்சதெல்லாம் உண்மையிலே தரமான எபிசோடு. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் வருத்தம், வெறும் ஒரு 6 எபிசோடு, வாண்டேஷனே 9 எபிசோடு, ஆனால் இது வெறும் 6 எபிசோடு தான். அது வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. இது மட்டும் 9 எபிசோடு இருந்துச்சுங்களே, நான் விரும்பி பார்த்துருப்பேன். ஆனால் சீசன் 2 கன்ஃபார்ம் அடுத்த வருஷம் வந்துடும். ஸோ அது வரைக்கும் காத்திருந்து பாருங்கள், கன்ஃபார்ம் தரமாக இருக்க போகுது. மூன் நைட் நான் அதே லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். இது வெறும் 3 எபிசோடுக்கு மட்டும்தான் இது போடப்பட்டிருக்கு. அந்த வகையில் இது சூப்பர். 3 எபிசோடாக பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் இதை வந்து லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். இன்னும் 3 எபிசோட் நம்ம வரவே இல்லை. பாசிபிளாக இதை சொதப்பவும் செய்யலாம், சூப்பராகவும் பண்ணலாம், அதுக்கு நான் கேரண்டி கிடையாது. ஸோ அந்த வகையில் இந்த மூன் நைட் உண்மையிலே ஒரு தரமான சீஸாக போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறது, மார்வல் சீரீஸ் மாதிரியே இல்லை, அந்தளவுக்கு தரமாக கொடுத்துட்ருக்கான். ஸோ சீக்கிரம் பார்க்க போகிறேன் எப்படி இது அமைய போகுதுன்னு. ஸோ கன்ஃபார்ம் மூன் நைட் சூப்பராக இருக்கும். பாசிபிளி 3 வருஷத்துக்கு கழித்து இது வேறு லெவலுக்கும் போகலாம், இல்லைன்னா ஆவரேஜுக்கும் போகலாம், இல்லைன்னா இதுக்கு அது கூட போகலாம், தெரியல. ஆனால் மூன் நைட் இப்போ வரைக்குமே ஒரு செமையாக போயிட்டுருக்கு. ஸோ எப்படி அமைய போகுது நம்ம பொறுத்து பார்ப்போம். நீங்கள் பார்ப்பீங்க இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஒரே ஒரு மிஸ் ஆகும், ஹாக்காய். அது எனக்கு ஸ்டோரேஜை பத்தலை, இதுக்கப்புறம் இதெல்லாம் ஆட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. அது மட்டும் தான் ஒரு சின்ன வருத்தம். நான் ஹாக்காய் நான் என்ன எதில் போடுவேன் அப்படி கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் ஆவரேஜ் 2 தான் போட்டிருப்பேன். எனக்கு ஹாக்காய் வந்து போட டைம் இல்லை, டைம் சொல்கிறத விட ஹாக்காய்க்கு அந்த ஸ்டோரேஜ் கம்மியாகிடுச்சு. நான் ஹாக்காயை நான் கன்ஃபார்ம் ஆவரேஜ் 2ல் போடுவேன். ஸோ ஹாக்காய் உண்மையிலே ஒரு தரமான சீரீஸ், செக் பண்ணி பாருங்கள். நான் ஹாக்காய் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ கேடிஷப்பாக ஒரு ஹீரோ காமிச்சாங்க, மற்றபடி ஹாக்காய்க்கு தான் அதிக ஃபோக்கஸ் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் ஒரு ஆவரேஜ் 2 இது கன்ஃபார்ம் இடம் பிடிக்கும். எப்படி இருந்துச்சு இந்த டைலிஸ்ட், உண்மையிலே தரமாக இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் கீழே கமெண்ட்டுங்க. கன்ஃபார்ம் இந்த டைலிஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, உண்மையிலே தரமாக இருந்துச்சுல. நான் இதே நிறைய வீடியோஸ் போடலாமா, இன்னும் எக்கச்சக்கமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ், ஹாரி பாட்டர் அப்படி நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டுங்க. உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டாக மறக்காமல் கீழே கமெண்ட்டு. அடுத்த ஒரு ஆசை பார்க்க வைக்க பாய். தேங்க்ஸ், ஹேவ் எ நைஸ் டே. போயிட்டு வரட்டா மக்களே. With